ஹாய் கைஸ், இப்போ நம்ம போட் இருக்கிறதுக்கு தான் போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த போட் இருக்கிறதையும் லொக்கேஷனை பார்த்துக்கிட்டே வாங்க ப்ளீஸ். பாட்டி ஒன்று தொடங்கட்டுமா, அதிரடி கலப்பட்டுமா, கேம்பெயினை தான் திறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா. ஒரு நிமிஷம், நான் சொன்னேன் ஷாம்பெயினை தான் திறக்கட்டுமான்னு சொன்னேன். ஷாம்பெயினா? என் காதல் கேம்பெயின் கேட்டுது. டே மப்பிள் அப்படி தான்டா கேட்கும். கரெக்டாக கேட்கு. ஸ்டார்ட் மியூசிக். பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, அது ரெடி கல. ஹாய் கைஸ், இந்த போட் வந்துட்டு வீடியோ வந்து சின்னதாக போட்டிருக்கனால தான் இதை போட்டிருக்கேன். படிச்சுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி